நான் சுதர்சனா. சபரி எங்கண்ணா? வாங்கண்ணா. எங்கண்ணா ஷூட்டுக்கும் வரதில்லை? இல்லடா சபரி, எனக்கும் கமிட்மெண்ட் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு, வயசும் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஆளுங்கலாம் ஒன்று நம்ம பேஷனை பார்க்கணும், இல்லையா நம்ம ஃபேமிலியை பார்க்கணும். நம்ம இருக்க சுச்சுவேஷனில் நம்ம ஃபேமிலி தான் பார்க்க முடியும். அதனால தான் எல்லாத்தையும் விட்டேன்டா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கலாம்ண்ணா. எல்லாம் சரியாயிரு, வாங்க சும்மா எங்க கூட வச்சிருங்க. இப்படி வச்சுக்கிறேன். சபரி இல்லடா, அது கீழே இருந்து உனக்கு க்ளோஸ் அப் ஷாட் போட சொல்லு. சபரி டயலாக் பேசும்போது கொஞ்சம் கேப் விட்டு மூச்சு இழுத்து விட்டு இப்ப பேசு. நம்ம எந்த அளவுக்கு ஆங்கிள் வச்சு வீடியோ எடுத்து கொடுக்கணுமோ அப்பதான் அந்த வீடியோ இன்னும் பார்க்க சூப்பரா இருக்கும். ஓகேவா? பாய் சபரி. பாய் தம்பி, பார்க்கலாம். யாரா அவரு? சூப்பரா கேமரா ஆங்கிள் சொல்லி தராரு. நல்ல டேலண்ட்ரா. இந்த மாதிரி பசங்க மிடில் கிளாஸா போனா நம்ம தப்பா? பாரு, ஃபேமிலி சிச்சுவேஷன் சொல்லி ஒரு நல்ல டேலண்ட் முடிஞ்சு போச்சா. சரி விடு, அவன் ஃபேமிலி சிச்சுவேஷன்.